ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு ஸ்ரீவில்லிபுத்தூர் சமையல். இன்றைக்கி நம்ம பிரெட் சில்லி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நம்ம பிரேக்ஃபாஸ்ட்டாகவும் சாப்பிட்லாம், ஸ்நாக்ஸாகவும் சாப்பிட்லாம். கிட்ஸுக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. பிரெட் சில்லி பண்ணுறதுக்கு நான் ஒரு 6 பிரெட் எடுத்திருக்கேன். அந்த பிரெட்டை ஃபஸ்ட்டு நம்ம டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். அதுக்கு தோசைக்கல்லில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றிட்டு மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு டோஸ்ட் பண்ணி எடுத்துக்கலாம். நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகணும், ரெண்டு பக்கமும் நல்லா கிறிஸ்பியாக நல்ல கோல்டன் ப்ரௌன் ஆகணும். ஸோ மீடியம் ஸ்பீடில் வச்சுக்கலாம். டோஸ்ட் பண்ண ப்ரெட்டை வந்து சிசர்ட்டு இந்த மாதிரி ஸ்கொயர் ஸ்கொயராக கட் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பிரெட் சில்லி பண்ண ஆரம்பிச்சிடலாம். அதுக்கு நான் ஒரு வடைச்சட்டி எடுத்து அடுப்பில் வச்சுருக்கேன். 3 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேன். தாளிக்கிறதுக்கு ஒரு 1/2 ஸ்பூன் சீரகம் போட்டுக்கலாம். கொஞ்சம் இஞ்சி தட்டி வச்சுருக்கேன். கொஞ்சம் பூண்டு தட்டி வச்சுருக்கேன். ஒரு பச்சை மிளகாய் போட்டுக்கிறேன். இந்த பிரெட் சில்லிக்கு இந்த இஞ்சி பூண்டு இந்த பச்சை மிளகாய் தான் ஒரு நல்ல ஃப்ளேவர் கொடுக்கும். ஸோ கண்டிப்பாக இந்த 3மே நம்ம சேர்த்துக்கணும். நம்ம கருவேப்பிலை கொத்தமல்லி எதுவுமே சேர்த்துக்கக்கூடாது. 2 வெங்காயம் வந்து குட்டி குட்டியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். அதையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கிறேன். ஆக்சுவலாக ப்ரெட்டில் ஏற்கனவே கொஞ்சம் உப்பு இருக்கும். அதனால் நம்ம இந்த வெங்காயத்துக்கு தக்காளிக்கு தேவையான உப்பு மட்டும் போட்டுக்கலாம். வெங்காயம் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு நம்ம வதக்கணும். நல்லா இந்த மாதிரி கோல்டன் ப்ரௌன் ஆகுது பாருங்கள், இது வரைக்கும் வதக்கிக்கணும். மீடியம் சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருந்தேன், அந்த தக்காளியை சேர்த்துக்கிறேன். தக்காளியும் இந்த மாதிரி நல்லா எண்ணெய் பிரிஞ்சு வர்ற அளவுக்கு வதக்கிக்கலாம். கால் ஸ்பூன் மஞ்சள் பொடி. சில்லி பொடி வந்து காரத்துக்கு உங்களுக்கு ஏற்ற மாதிரி போட்டுக்கோங்க. நான் இன்னைக்கு ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு போடுறேன். அப்புறம் ஒரு 1/2 ஸ்பூன் கரம் மசாலா. இது வந்து டார்க் சோயா சாஸ், அதனால் நான் ஒரு 1/2 ஸ்பூன் மட்டும் சேர்த்துக்கிறேன். இதே இது லைட் சோயா சாஸாக இருந்தால் நீங்கள் 1 ஸ்பூன் சேர்த்துக்கலாம். டார்க்னால் கம்மியாக தான் சேர்த்துக்கணும். டொமேட்டோ சாஸ் ஒரு 2 ஸ்பூன் சேர்த்துக்கிறேன். சாஸ்லாம் நீங்கள் வேணும்னா சேர்த்துக்கோங்க, வேண்டாம்னா விட்டுருங்க, ஆப்ஷனல் தாங்க. அப்புறம் 1 ஸ்பூன் சுகர் சேர்த்துக்கிறேன். சுகர் வந்து டேஸ்ட்டை நல்லா இன்க்ரீஸ் பண்ணி கொடுக்கும் இந்த மாதிரி டிஷ்ஷஸ்க்கு. இப்போ நல்லா மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது ஒரு 2 மினிட்ஸ் வதங்கட்டும். க்ரீன் கலர் கேப்சிகம் கொஞ்சம் சேர்த்துக்கிறேன். நம்ம எந்த கலர் கேப்சிகம் கிடைச்சாலும் சேர்த்துக்கலாம். இது ஒரு 1 நிமிஷம் வதங்கினாலே போதும் நமக்கு. டோஸ்ட் பண்ணி கட் பண்ணி வச்சுருந்தோம்ல, அந்த ப்ரெட்டை உள்ளே போட்டுக்கிறேன். இப்போ இதை நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அவ்வளோதான், நம்மளோட பிரெட் சில்லி ரொம்ப ரொம்ப சூப்பராக ரெடி ஆயிடுச்சு. பார்க்குறதுக்கே நல்ல கலர்ஃபுல்லாக இருக்குது. சில்லிக்கு எந்த ஒரு சைட் டிஷ்ஷுமே தேவையில்லைங்க. ஆனால் நமக்கு வேணும் அப்படின்னு நினச்சோன்னா ஆனியன் ரைத்தா, அப்படி இல்லைன்னா வெறும் தயிர் கூட வச்சுக்கலாங்க தொட்டு சாப்பிட்றதுக்கு, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை நான் டேஸ்ட் பண்ணிட்டேன். ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்குது. அந்த இனிப்பு, அந்த புளிப்பு, எல்லா டேஸ்ட்டுமே இதில் இருக்குது. கேப்சிகமோட டேஸ்ட் எல்லாமே ரொம்ப நல்லா இருக்குது. இதை செய்கிறதுக்கு ஒரு 10 நிமிஷம் தாங்க ஆகும். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். குட்டீஸ்க்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். அடுத்து ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான ரெசிபியில் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய் ஃப்ரெண்ட்ஸ்.